ஸோ இந்த ராக்கெட் பாருங்கள், சூப்பர் லைட் டெக்னாலஜி. ஓகே, இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், சூப்பர் லைட் டெக்னாலஜி. சூப்பராக இருக்கும் உண்மையிலே. ரொம்ப லைட் வெயிட் ராக்கெட் தான். ஸோ ஓகே, லீனிங் விண்ட்ஸ்டார்ம் 74. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கான க்ளோஸ்அப் வீடியோ தான் இது. டென்ஷன் 30 lbs வரைக்கும் போட்டுக்கலாம். பாருங்கள், டிபி நானோ பைண்டிங். ஓகேங்களா? ஒரு டைனமிக் ஆப்டிமம் ஃப்ரேம் தான் இது. ஓகே, ஸோ பிளாக் வித் கோல்ட் கலர், ப்ளூவும் சைடில் இருக்குது. ஓகே, ஃப்ரேமில் ஹெட் ஃப்ரேமில் இருக்குது ப்ளூ கலர், அண்ட் தென் பிளாக் கோல்டு 3 கலர் இருக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஓகே.